ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மனிதர்களின் பலவீனங்கள் மனிதர்களுக்கு எப்படி உருவாகுது? மனிதர்களுக்கு பலவீனம் எப்படி உருவாகுதுன்னா, ஒரு மனிதர் எந்த விஷயத்து மேலே அதிகப்படியான பற்று வைக்கிறாரோ அந்த விஷயம் இல்லாமல் அவரால் இருக்கவே முடியாத அளவுக்கு அந்த விஷயத்து மேலே பைத்தியமாக இருக்கும்போது அந்த விஷயம் அவருடைய ஒரு பலவீனமாக மாறுது. உதாரணத்துக்கு, ஒருத்தர் மது அருந்துறதுக்கு அதிகப்படியாக ஆசை கொண்டார்னா, அது மேலே அதிக பற்று வைத்தால், மது அருந்தாமல் அவரால் இருக்கவே முடியலன்னா அந்த விஷயத்துக்கு அடிமையாகிறாரு. அந்த விஷயம் அவருக்கு ஒரு பலவீனமாக மாறுது. அது அவருடைய பலவீனம். அதனால் நாம் எந்த ஒரு விஷயத்து மேலேயும் அதிகப்படியான பற்று வைப்பதை நிறுத்தி கொண்டு அதை நாம் ஒரு அளவோடு வைத்து கொண்டு அந்த விஷயத்தை நம்மளோட கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு அதை நம்மளோட கண்ட்ரோலில் இயக்கி கொண்டு இருந்தால் நாம் பலவீனங்களாக அந்த விஷயங்கள்லாம் நமக்கு மாறாமல் தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளிடமிருந்தும் நாம் பாதுகாப்புடன் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. இதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது பலவீனங்கள் இருந்ததுன்னா, அது உங்களோட எதிரிகளுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த பலவீனங்களை நிறுத்திடுங்க. அப்படி உங்ககிட்ட இருக்கிற பலவீனங்கள் யாருக்குமே தெரியலனா, முடிஞ்ச வரைக்கும் அதை குறைக்க பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் அதை இப்போ யாருக்கெல்லாம் தெரியாமல் இருக்க உங்களோட எதிரிகளுக்கெல்லாம் அதே மாதிரி நீங்கள் எப்போதும் நீங்கள் சீக்ரெட்டாக அதை பாதுகாத்துட்டு வரணும். அது எப்போ உங்களோட எதிரிகளுக்கு தெரியுதோ அதை வைத்தே உங்களை தாக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய பலவீனங்களை நீங்கள் மறைச்சி அதை சீக்ரெட்டாக வச்சுக்கிட்டு வரணும். உங்களுக்கு எதிரிகளுக்கு தெரியலனா, அப்படி உங்களோட பலவீனங்கள் எல்லாம் உங்களோட எதிரிகளுக்கு தெரியுதுன்னா அதை நீங்கள் நிறுத்துறது தான் பெட்டர். ஒருவரின் பழக்கம் அளவுக்கு அதிகமாக அது அதிகரிக்கும் போது அந்த பழக்கம்தான் பலவீனமாக மாறுது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.